ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க என்ன ஸ்டெக் இந்த ஒரு நம்ம என்ன பார்க்க போகணுன்னு கேட்டிங்கன்னா யாரும் கேட்க மாட்டீங்க, நானே சொல்கிறேன். இப்போ எல்லாருமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து அதிகமாக வைக்கிறீங்க. அது எப்பயுமே வைக்கிறது தான். ஐயா முன்னேலாம் ஏதோ ஒரு ஸ்க்ரீனில் தான் வைப்பீங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் ஃபுல் ஸ்க்ரீனில் தான் வைக்கிறீங்க. அதுவும் டெலகிராம் சேனலில் நிறைய பேர் ஃபுல் ஸ்க்ரீனில் தான் அனுப்பிச்சுடுவாங்க. அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டேட்டஸ் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் இல்லை, உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே எடிட் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கலாம். இனிமேல் நீங்கள் டெலகிராமில் தான் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கணுன்ட்டு இல்லை, அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி வைக்கணுன்ட்டு இல்லை. நீங்களே உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டேட்டஸை எடுத்து ஃபுல் ஸ்க்ரீன் க்ரியேட் பண்ணி நீங்களே எடிட் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். அது எப்படி ஃபுல் ஸ்க்ரீன்னு பாதி பேருக்கு தெரியாது. ஃபுல் ஸ்க்ரீன்னா எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் தான் வைப்பீங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நான் ஒரு ஆப் சொல்கிறேன், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் எடிட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வராது. நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முன்னே பார்த்தது வந்து சின்னதாக தான் இருக்கும் ஸ்க்ரீனு. இதுதான் ஃபுல் ஸ்க்ரீன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மொபைல் ஃபுல்லாகவே வரும் அந்த ஸ்க்ரீனு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா தெரியலையா? தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எடிட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற ஆப் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அலைட் மோஷன். இது பாதி பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. அலைட் மோஷன் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. அப்படி இல்லைனாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணாங்களா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம டெலகிராம் குரூப்பில் இன்னும் ஜாயின் ஆகலைன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி இதில் எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பட்டன் மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பட்டன் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா இது இருக்கும். உங்களுக்கு இதில் எந்த ஃப்ரேம் பிடிக்குதோ அந்த ஃப்ரேம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த பிடிக்கல, நான் ஃபுல் ஸ்க்ரீனில் எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நாங்கள் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணி வச்சுங்க. நடுவில் உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா இந்த இதை வந்துட்டு நீங்கள் வந்து அப்படி ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப் ஆயிரும். ஆஃப் பண்ணி முடிச்ச வாட்டி இதோட நீங்கள் ரேஷியோ என்னென்னு வைக்கிறீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு 1080 வச்சுக்கோங்க. அதே பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்துட்டு 2340 வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான ரேஷியோ கிடைக்கும். இப்போ வந்துட்டு கிரியேட் ப்ராஜெக்ட்ன்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த ஃபுல் ஸ்க்ரீன்லேயே மொத்தம் 2 விதம் இருக்குது. அந்த 2 விதத்தையும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வச்சிங்கனாலும் ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் தான், இந்த மாதிரி வச்சிங்கனாலும் ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் தான். இப்போ உங்களுக்கு கரெக்டான ஒரு ஸ்க்ரீன் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம க்ரியேட் பண்ணுற ஃபுல் ஸ்க்ரீன் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நேராக வர ஃபுல் ஸ்க்ரீன் தான் இப்போ நம்ம க்ரியேட் பண்ணுறது. இதில் இன்னொரு விதம் ஒன்று இருக்குது. இது வந்து இன்னொரு விதம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு மூவி பார்க்கும்போது எப்படி மொபைலில் திருப்பி வச்சு பார்ப்போம், அந்த மாதிரி இதில் வரும். மொத்தம் 2 விதம் இருக்குது. இன்னொரு வீடியோவில் நீங்கள் திரும்ப இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா இன்னொரு வீடியோ ஒன்று இருக்கும், அது நான் அப்புறமேட்டு போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் இந்த மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பண்ணுறேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒன்று காமிச்சு பார்த்தீங்களா, நேராக வர ஸ்க்ரீன், அதையும் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது உங்களுக்கு முன்னே புரியலைன்னா இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக புரியும். இந்த மாதிரி வச்சுருக்குது ஒரு ஃபுல் ஸ்க்ரீன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிற ஃபுல் ஸ்க்ரீன் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபுல் ஸ்க்ரீன் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இன்னொரு விதம் சொன்ன அந்த ஃபுல் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மூவி பார்க்கும்போது எப்படி திருப்பி வச்சு பார்ப்போமோ அந்த மாதிரி ஃபுல் ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி காமிச்சல இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம முன்ன அந்த நேராக இருக்கிற ஸ்க்ரீன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்ன சொன்னேன்ல அலைட் மோஷன் ஆப், அதை நான் சொன்ன ரேஷியோ நீங்கள் நம்பர் கிளிக் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஐக்கான் மாதிரி இருக்கும். இந்த மூலையில் தெரியல, இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோ இப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நான் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு வீடியோவை நான் ஃபுல் ஸ்க்ரீனில் மாற்றி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம்னு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, பாக்ஸ் மாதிரி. இதை வந்துட்டு இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து சைடில் இந்த மாதிரி 4 ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல 3ஆவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்களா 3வது ஒரு ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சாலே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதை வந்துட்டு நீங்கள் லெஃப்ட் சைடு இப்படி தள்ளினீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஜூம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இப்படி லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஒரு ஸ்லைட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த வீடியோ ஜூம் ஆகுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு அது ஃபுல் ஸ்க்ரீனில் வர வரைக்கும் நீங்கள் நல்லா ஜூம் பண்ணிக்கங்க. இப்போ வந்துட்டு இது ஃபுல் ஸ்க்ரீனில் வந்துடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதிலே ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. இதை வந்துட்டு நீங்கள் இப்போ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சோட்டி இந்த இடத்துல வந்துட்டு இந்த லேப்டாப்லாம் ஒரு கீபோர்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. கீபோர்டுக்கு அந்த மவுஸுக்கு பதிலாக என்னோட தந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதை லைட்டாக இப்படி ஸ்லைட் பண்ணிங்கனாலே போதும், அது நகரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கரெக்டான ஒரு இதை வச்சுக்கிறேன். வச்சு முடிச்ச வாட்டி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சைடு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வருதா இல்லைன்னு வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துங்க. இப்போ வந்துட்டு ஃபுல் ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியும். எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா தெரியலையா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் க்ரியேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல் ஸ்க்ரீன் வந்த வாட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோ ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு மேலே கார்னரில் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா வீடியோன்னு சொல்லிட்டு, அதை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்ச வாட்டி இது அப்படியே டவுன்லோட் ஆகி ஃபுல்லான வாட்டி உங்களுக்கு வந்து இது ஃபுல் ஸ்க்ரீனில் க்ரியேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், இது ஃபுல்லாக வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து டவுன்லோட் ஆகி முடிஞ்சிச்சு. ஒரு டைம் ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு டைம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். முன்ன ஸ்க்ரீன் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி ஃபுல் ஸ்க்ரீனில் வந்துச்சு பார்த்தீங்களா. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேவ்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி முடிச்சாட்டி உங்களுக்கு இதிலே டிக் ஐக்கான் வந்துட்டு உங்களுக்கு கேலரியில் சேவ் ஆச்சுன்னு கீழே ஒரு மெசேஜ் வரும். இப்போ நேராக நம்ம கேலரியில் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேலரியில் வந்துட்டு இது சேவ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் முன்னே எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன் வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் நீங்கள் எடிட் பண்ணி நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.